தொடர்ந்து சோஷியல் மீடியாவில் இந்த 2 நாள் பார்த்தா சென்னையில் மிக கனமழை, மிக வெள்ளம் அடிக்குது. அது இல்லாமல் காருகர்லாம் அடிச்சிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய பதிவுகளை பார்க்குறோம். இப்போது அங்கே 2 நாளாக கரண்ட் இல்லை, வீட்டுக்குள்ளெல்லாம் இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ சென்னைங்கிறது அங்கே இருக்கிறதுல பெரும்பகுதி வெளியிலேருந்து போனவங்க தான் இல்லையா? உங்களுடைய சொந்த பந்தம், தாய் தகப்பனார், பிள்ளைங்க யாராவது ஒருத்தர் வெளியில் இருப்பாங்க, வெளிநாடுகளில் இருப்பாங்க, வெளி ஊரில் இருப்பாங்க. அவங்களுக்கு சென்னையில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தான் மனசெல்லாம் கடந்து பதறும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த சென்னையில் இருக்கவங்க தன்னுடைய நெருங்கிய சொந்த பந்தம் வெளியில் இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நல்லா இருக்கீங்கிற ஒரு தகவல் கொடுத்தா போதும். அவங்க ரொம்ப மனசு திருப்தி அடைவாங்க. அதனால் என்ன சிரமங்கள் இருந்தாலும் கஷ்டத்தோட கஷ்டமாக வீட்டுக்கும் அவசியம் தகவல் கொடுத்துருங்க. அப்படி தகவல் வரலைன்னா பயப்பட வேண்டாம். கரண்ட் இல்லாததுனால சொல்ல முடியாமல் இருக்கலாம்.